இன்றைக்கி மெயினாக மஷ்ரூம் வச்சு மஷ்ரூம் பட்டாணி பீன்ஸு குடமிளகாய் இதெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் தாங்க இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருளுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு டம்ளரில் நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து 3 டம்ளர் அரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கழுவிட்டேன், ஃபஸ்ட்டில் கழுவி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிலாம் யூஸ் பண்ண போகிறேன்றது சொல்கிறேன். இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் அளவுக்கு தான் தண்ணியும் நம்ம வந்து 1 டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி தான் நான் அளவு வைக்க போகிறோம். அதனால் காமிக்கிறேன். நான் இந்த டம்ளரில் தான் எடுத்து 3 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். மற்றபடி காய்கறிலாம் என்னென்ன வேணும் எவ்வளோ வேணுன்றதை சொல்கிறேன். இந்த மஷ்ரூம் ரைஸ் செய்கிறதுக்காக நான் ஒரு கப்பு அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து பெரிய வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதனால் 3 வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தான் வதக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி பச்சை கலரில் குடமிளகாய், உங்களுக்கு என்ன கலர் இருந்தாலும் ஓகே, எனக்கு பச்சை கலர் குடமிளகாய் வச்சு தான் நான் யூஸ் பண்ணுறேன். 1 கப் அளவுக்கு நீளமாக கட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, குடமிளகாய் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணியிருக்கேன். 1 கப்பு குடமிளகாய். பீன்ஸ் அதே மாதிரி தான், இந்த மாதிரி நீட்டாக வர மாதிரி பீன்ஸ் 1 கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பச்சை பட்டாணி தோல் உரித்து வச்சுருக்கேன். காஞ்ச பட்டாணினா முதல் நாளே ஊற வச்சுருங்க. எனக்கு பச்சை பட்டாணி இருக்கிறதுனால பச்சை பட்டாணி 1 கப் எடுத்திருக்கேன். இதெல்லாம் தான் போட்டு வதக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப மெயினான பொருள் இதாங்க, மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் மஷ்ரூமை நான் வந்து 2 கட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் 4 நாளாக கட் பண்ணுங்கள். சின்ன மஷ்ரூமாக இருக்கனால நான் 2 கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கும் போதே தண்ணி விடும் இல்லையா, அதனால் இதை வந்து நான் 2 தான் கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு நம்ம எதுவும் தனியாக அடிஷ்னலாக மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, இது கொஞ்சம் ஒயிட்டாக தானே வேணும். அதனால் காரத்துக்கு ஒரு 10 மிளகாய் நீளமாக கீறி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, காரத்துக்கு ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். குழந்தைங்களாம் சாப்பிட்றதா இருந்தால் காரம் வேணான்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களே வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 10 மிளகாய் எடுத்து நீளமாக கீறி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூமும் இதுவும் தான் சேர்த்து எல்லா காய்கறிகளோடு சேர்த்து வதக்க போகிறோம். அப்புறம் நம்ம குக்கரில் தாளிக்க போகிறோம். எண்ணெய் விட்டுட்டு அது சூடானவொடனே தாளிக்கிறதுக்காக நான் ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிந்தி இலை, வாசனைக்கு ஒரு அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் வந்து 3 ஏலக்காவை நான் பிரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிராம்பு 4 எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது எண்ணெய் நல்லா சூடானவொடனே போட்டு வதக்கிட்டு தான் இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கும் போதே அதில் சேர்க்கறதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாருமே வீட்டில் ரெகுலராக எல்லாருமே அரைச்சி வச்சுருப்போம். அதனால் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு தான் எடுத்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. இந்த மஷ்ரூம் ரைஸ் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்ன்றதை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ நான் ஆல்ரெடி ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாகிட்டுருக்கு. இந்த டைமில் அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 100 கிராம் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா சூடானவொடனே நான் என்னென்ன பொருள்லாம் காட்டணும் பார்த்தீங்களா, அது ஒன்று ஒன்றா போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடானவொடனே ஃபஸ்ட்டு இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அது கொஞ்சம் நல்லா செவந்து வரும்போது நம்ம வெங்காயம்லாம் போட்டு வதக்கலாம். ஒன்று ஒன்றா நான் என்னென்ன போகிறேன்றதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஏற்கனவே பட்டை லவங்கெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கோம். அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா வெங்காயம் போட்டோம். வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக எப்போவுமே நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ நல்லா வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோம். நான் ஒரு 2 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் அந்த மாதிரி முன்ன பின்ன இருந்தால் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. அது ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கும் போதே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, ஒரு 2 ஸ்பூனு, அதை இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பச்சை பட்டாணி, பீன்ஸு, அந்த குடமிளகாய், அந்த மஷ்ரூம், இது 4த்தையுமே அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது எதையுமே நான் வேக வச்சு போடல, அது கூட தான் போடுறேன். இந்த மஷ்ரூம் வேகும் போதே அதில் கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அதிலே வந்து அந்த பட்டாணி எல்லாம் நல்லா வெந்துடும். அதனால் இந்த 4த்தையுமே இப்போ அந்த வெங்காயம் கூட போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ அந்த பட்டாணி குடமிளகாய் எல்லாம் அது கூட சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா வதங்கிட்டுருக்கு. அது முழுசாக நல்லா கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு 10 மிளகாய் இருக்குல்ல, அந்த பச்சை மிளகாய் அது கூடயே சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ அந்த மஷ்ரூம் பட்டாணி எல்லாம் நல்லா ஃபுல்லாக அதிலே வெந்துட்டுருக்கோம். அந்த மஷ்ரூமில் வர தண்ணியை வச்சு அந்த பட்டாணிலாம் நல்லா வெந்துட்டுருக்கோம். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த தேவையான அளவுக்கு தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உப்பையும் பார்த்துக்கலாம் அந்த டைமில். இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணி நான் அதில் ஊற்ற போகிறேன். 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கு பண்ணிக்கோங்க. அதனால் 3 டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் தண்ணியை இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த மஷ்ரூம்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 4.5 டம்ளர் தண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். நான் உப்பு பார்த்தேன், எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த டைமில் நான் 1 ஸ்பூன் உப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து தானே வதக்கினேன் இல்லையா, அதனால் இப்போ பார்த்தேன் உப்பு கம்மியாக இருக்குது. நான் 1 ஸ்பூன் மட்டும் போட்டு சேர்த்துக்கிறேன். நீங்களும் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் அந்த டைமில் உப்பு சேர்த்துருங்க. அது நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா, ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்க அரிசி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. அந்த கொதிக்கிற டைமில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த அரிசி, அதுக்கப்புறம் புதினா வந்து சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த புதினாவும் அது கூட சேர்த்து ஃபுல்லாக லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டு மூடிட வேண்டியதாங்க. ஒரு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் அது ரைஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ மஷ்ரூம் ரைஸ் நல்லா வெந்துட்டுருக்கோம். ஒரு விசில் வந்துடுச்சு. நான் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. அந்த ப்ரெஷர் எடுத்து விட வேணாம், ஏன்னா ஒரு விசில் தான் வச்சுருக்கோம். அந்த சூட்லேயே அந்த ரைஸ் நல்லா வெந்துடும். அந்த ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் ரைஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பரான ஒரு மஷ்ரூம் ரைஸு ரெடி பண்ணியாச்சு. இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.